பாகுபலி செட்ல பிரம்மாண்டமான ஒரு நைகரா ஃபால் செட் போட்டா எப்படி இருக்குமோ அதை விட பிரம்மாண்டமான நைகரா ஃபால் செட் நம்ம கோயம்புத்தூர் வாசி பார்க்ல போட்டிருக்காங்க. கிட்ஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் டிஜே மியூசிக்ல வைப் பண்ணிட்டு பிரம்மாண்டமான நைகரா ஃபால்ஸை பார்த்து ரசிக்கலாம். அழகான கடல் கன்னி, இமயமலையில இருந்து எப்படி ஃபீல் இருக்குமோ அதே ஃபீல் தரக்கூடிய ஸ்னோ லேண்ட், கிட்ஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ற மாதிரி கேமிங் ஆக்டிவிட்டி, ஃபுட் ஸ்டால்னு இருக்கு. இந்த வீக்கெண்ட் வாசி பார்க்ல போய் என்ஜாய் பண்ணுங்க. டாடா பாபாய், see you from your கோயம்புத்தூர் பட்டணம்.